ஆயிரக்கணக்கான வீடியோக்களோடு தமிழின் முதல் பிரத்யேக OTT PS வேல்யூ இது உங்க சொத்து. உடனே டவுன்லோட் செய்யுங்கள். செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து வினாடிக்கு 1000 கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ள நிலையில முதல்வர் பழனிசாமி நேரில் ஆய்வு செஞ்சிருக்காங்க. தமிழகத்துல இப்போ வடகிழக்கு பருவமழை தீவிரமடைஞ்சிருக்கு. வங்கக்கடல்ல மையம் கொண்டிருக்க நிவர் புயல் மகாபலிபுரம் மற்றும் புதுச்சேரி இடையே இன்னைக்கு நள்ளிரவு கரையை கடக்க தொடங்குது. இதனால சென்னை உட்பட பல்வேறு மாவட்டங்கள்ல கனமழை கொட்டி தீர்த்துட்டு வருது. பெய்து வரும் கனமழை காரணமா சென்னையில குடிநீர் ஏரிகள்ல முக்கிய ஏரிகள்ல ஒன்னான செம்பரம்பாக்கம் ஏரி முழு கொள்ளளவை எட்டியிருக்கு. இதனால இன்னைக்கு மதியம் 12 மணி அளவுல வினாடிக்கு 1000 கன அடி நீர் திறக்கப்பட்டிருக்கு. செம்பரம்பாக்கம் ஏரியை ஒட்டியுள்ள பகுதிகள் மற்றும் அடையாறு ஆற்றை ஒட்டியுள்ள தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து வினாடிக்கு 1000 கன அடி நீர் திறந்து விடப்பட்டதை அடுத்து தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டிருக்காங்க. செத்தெல்லாம் கிளம்பி வருது வெளியே.